என்னடா யூஸ்ட் ஃப்ரிட்ஜ்ல 499 யூஸ்ட் வாஷிங் மிஷின்ல 399 கடையே எங்கதான் இருக்கு உண்மையா போயான்னு கேட்டுக்கலாம் வாங்க. ஆனா வெளியே போடல 4999 ஃப்ரிட்ஜ் போட்டிருக்கீங்க இருக்குங்களா? இருக்கு ப்ரோ. நம்மள்ட்ட வெறும் ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 4999 ரூபாய் ஃப்ரிட்ஜும் 3999 ரூபாயில இருந்து வாஷிங் மிஷின் அவைலபிள்ல இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா வெறும் 6000க்கு 7000க்கு 8000க்குன்னு வெறும் 1000 2000 டிஃபரெண்ட்ல மாடல் கலெக்ஷன்ஸ் நிறைய நீங்க பாத்துக்கலாம். டாப் லோட்ல பாத்தீங்கன்னா 6000ல இருந்து ஸ்டார்டிங் மாடல்ஸ் வெறும் 1000 2000 டிஃபரெண்ட்ல மாடல் ரொம்ப லேட்டஸ்டானதெல்லாம் நீங்க எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாம நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டாப் லோட் மிஷின் வெறும் 5999 இருந்தோ, டபுள் டோர் ஃப்ரிட்ஜஸ் பாத்தீங்கன்னா வெறும் 7999 இருந்தோ, ஃப்ரண்ட் லோட்ல பாத்தீங்கன்னா வெறும் 8999 இருந்து பண்ணிட்டு இருக்கோங்க. நம்மள்ட்ட எடுக்கிற எல்லா பொருளுக்குமே 6 மந்த் ஆன் சைடு வாரண்டியோட நாங்க பண்ணிட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்க்குள்ள இருந்தீங்கன்னா வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். இதே நீங்க வெளியூரா இருந்தீங்கன்னா 100% ஸ்பேர் கேரண்டியோட நாங்க பண்ணிடுவோம். நம்ம ஷாப் நேம் பாத்தீங்கன்னா குட் சாய்ஸ் யூஸ்டு ஹோம் அப்ளையன்சஸ்ங்க. நம்ம ஷாப் கரெக்டா எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல குனியமுத்தூர், பாலக்காடு ரோடு குனியமுத்தூர் இடையர் பாளையத்துக்கு அடுத்த ஸ்டாப்பா இருக்கிற நரசிம்மபுரம் ஏரியால ஜீவன் மெஸ் ஹோட்டலுக்கு தொட்ட மாதிரி சந்தில நம்ம கடை லொகேட் ஆயிருக்குங்க. மறக்காம விசிட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, பாய்.